Hello YouTube, welcome back to Premi Vlogs. This was like a little mini vacation எங்களுக்கு நானும் என் பொண்ணுக்கும் இது வந்து மெயினாக மாமி அண்ட் டாட்டர் அந்த மாதிரி ஒரு வெக்கேஷன். ஸோ இட் வாஸ் அ லிட்டில் 2 days of mini vacation with my friend and her daughters and my daughter at her family cabin in the woods. Yes, I said it's in the woods. இது வந்து மிடில் ஆஃப் நோவேர் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்குது. பட் ஆனால் இந்த இடத்துல இருந்த அந்த பியூட்டி ஆஃப் தேர் பிளேஸ் யூனோ அந்த அந்த ஒரு அழகு வந்து இட் brought a joy into my heart. It was just so nice. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், ட்ரைவ் பண்ணி போயிட்டே இருக்கோம். ஈவன் அந்த போகிற இடம் கூட ஒரு ஜஸ்ட் ஒன் வே, ஒரு இந்த பக்கம் போகலாம் அந்த பக்கம் வரலாம், அவ்வளோதான் இடம். அந்த இடத்துல பயங்கர காடு மாதிரி இருந்தது. இது வந்து நார்தன் மிஷிகனில் இருக்குது. அந்த இந்த பியூட்டி ஆஃப் திஸ் பிளேஸ் இஸ் லைக் irresistible. அது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வாங்க இந்த வீடியோவை அப்படியே என்ஜாய் பண்ணலாம் என்னோட. ஓகே, ஐ வில் ஷேர் மை ட்ரிப் டு த கேபின் இன் த வேர்ட்ஸ். ஸோ யா, and also my experience there. So follow along with me and enjoy. இதுதான் அந்த ட்ரைவ்வே. என் ஃப்ரெண்டு வந்து அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே நின்றுட்டு இருந்துட்டு அவங்க முன்னால் போகிறாங்க. இதுதான் அந்த கேபினுக்கு அந்த வுட்ஸுக்குள்ளே போகிற வழின்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து தார் ரோடு கிடையாது, ஜஸ்ட்டு மணல் ரோடு தான் அங்கே. அதில் தான் அப்படியே போயிட்டே இருக்கிறோம். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் என்னடா எங்கடா போகிறாங்கன்னு நினைப்பீங்க. அது அந்த மாதிரி ஒரு இடம் தான் அது. இப்போ போகிற இடத்துல இவங்க கேபின் இருக்குது. கேபின் இருக்கிற இடத்துலையே பின்னாலேயே ஒரு கேம்ப் கிரவுண்ட் இருக்குது. அது வந்து அங்கே வந்து ரஸ்டிக் கேம்ப் கிரவுண்ட் அது. ஸோ இந்த ரஸ்டிக் கேம்ப் கிரவுண்டையும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் இங்கே இந்த வீடியோவில். ஓகே, இப்போ பாருங்கள், பிள்ளைங்கள்லாம் நாங்கள்லாம் வந்துட்டோம். ஸோ பிள்ளைங்கள்லாம் குச்சி பொறுக்கிறாங்க. ஏன்னா தண்ணி சுட வைக்கணும், அதுக்காக குச்சி பொறுக்கிறாங்க. டின்னருக்கெல்லாம் இந்த மாதிரி விறகு குச்சி அது இது பொறுக்கி கொண்டுட்டு வந்து ஃபயர் இது பண்ணி தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ அதை தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க கேபின்குள்ளே, ஏன்னா 38 வருஷமாக இது வச்சுருக்காங்க இல்லையா, அதனால் அவங்க அப்பா, அவங்க சித்தப்பா எல்லோரும் சேர்ந்து, அங்கிள்ஸ் அண்ட் ஆன்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து மைக்ரோவேவ் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து ப்ரொபைன் டேங்க் வச்சு கேஸும் இருக்குது. பட் ஆனால் மெயினாக டின்னரெல்லாம் வெளியில் தான் குக் பண்ணுறாங்க. ஸோ நாங்களும் அப்படி தான் பண்ணணும். ஸோ இதுதான் அவங்க கேபினோட முன்னால் ஏரியா. இது ஒரு பழைய இது இருக்குது, கேம்பரு. அது யாரும் உள்ளே போகிறதில்ல. அதுதான் அந்த கேபினுக்கு அந்த பின்னால் அந்த சைடில் பார்க்குறீங்க. இப்போ இந்த விறகெல்லாம் பாருங்கள், மரம் வெட்டி அப்படியே அடுக்கி வச்சுருக்குறாங்க. அது எல்லாமே ஃபயர் போடுறதுக்கு தான். நான் வந்து ஏற்கனவே கொஞ்சம் கேம்பிங்கெல்லாம் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு தெரியும். நாங்கள் வருஷம் இதுதான் எங்களுக்கு வெக்கேஷன். பட் இந்த மாதிரி வுட்ஸ்குள்ளே நாங்கள் பண்ணினதில்லை. இது வந்து அப்படியே ரிமோட் ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பிள்ளைங்கள்லாம் விளாட்றாங்க. இதுதான் அந்த கேபினை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஏன்னா பாலடைஞ்ச ஒரு இது மாதிரி இருக்கும். ஆனால் இட் வாஸ் ஜஸ்ட் ஸோ நைஸ். உள்ளே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதனோட சுற்றி அந்த இதெல்லாம் நான் இருங்க இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நான் காட்டுறேன். Jody, where's your propane tank? Oh, this one, the blue one? Yeah. Okay. இப்போ பாருங்கள், இந்த ப்ளூ கலரில் ஒரு பெரிய இது சிலிண்டர் மாதிரி இருக்குதுல்ல, இதுதான் வந்து ப்ரோபைன் டேங்க்கு. இதுதான் இவங்களோட கேஸ் சிலிண்டர். நம்ம கேஸ் சிலிண்டர் சொல்கிறோம்ல, இதில் தான் கேஸ் இது பண்ணி அங்கே உள்ள கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதான் பார்த்துட்ருக்குறீங்க. இப்போ என் ஃப்ரெண்டுகிட்ட நான் கேட்டேன் அந்த கேஸ் டேங்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி. ஸோ இப்போ அவங்க பண்ணுறதை பார்க்கலாம். அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், பிள்ளைங்கள்லாம் நாய் கூட ரேஸ் பண்ணுறாளுங்க, பண்ணிட்டு விளையாண்டுட்ருக்காளுங்க. How long tank. How often do you change? How often do you need the gas? I think they probably only have to fill it once a year, if that. Really? Yeah, it just depends on how much they come up during the winter and whatnot. But no, turn it on here and it supplies all the propane and the heat for the stove and for the cabin. Yep, and a little propane heater in there that heats the cabin. You don't mind me getting you on the camera, do you? இப்போ பாருங்கள், அவங்களே இந்த ப்ரொபைன் டேங்க் அந்த மேலே திறந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ ஜஸ்ட் டேக்
look at it or listen to it. You will know what I'm talking about. Turn it on here. Mm-hmm. Turn it on here, and then the pipe is run underground into the cabin. Okay. Wow. And then you take the empty tank with you to get it? No, a company comes and with their truck and fill it. இப்போ வந்து இந்த டேங்கை பற்றி பார்த்துட்டோம். இப்போ பாருங்கள், அவங்க போய் அந்த ஷெட்டை ஓப்பன் பண்ணாங்க. அந்த ஷெட்டில் வந்து ஏர் பம்பில் எல்லாமே இருக்கும். அவங்களோட கனோயிங்கு, டியூபிங், அந்த மாதிரி சமாச்சாரம்லாம் அதை தான் பார்க்க போகிறோம். Wow. Holds all the crap. What is that? This? Electricity? No, this is a air pump. So, it's like we got tubes back here, old tire tubes actually. Go floating down the river. That's Maggie. Everything in here. Miss Maggie, 5 years old, huh? பாருங்க, பிள்ளைங்க நெருப்பு பற்ற வைக்கிறதுக்கு குச்சி கொண்டு வந்துட்டாளுங்க. பாருங்கள், இந்த கேபின் எல்லாமே மரத்தினால் பண்ணினதான். அந்த மரத்தை பாருங்கள், சுவரெல்லாம் வந்துட்டு எல்லாமே மரம் தான் இங்கே. அதனால் எப்பயுமே இந்த ஃபயர், அதாவது தீயில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து பிள்ளைங்க குச்சியெல்லாம் கொண்டு வந்தாளுங்க இல்லைங்களா, அதை வந்து ஃபயர் பிட்டில் போட்டு நெருப்பு பற்ற வைக்கிறோம். நெருப்பு பற்ற வச்சுட்டு, சரி இப்போ லன்ச் டைம் ஆகிடுச்சு, அதனால் பிள்ளைங்க சாப்பிட்றதுக்காக நெருப்புலையே எல்லாம் சுடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அதை தான் பார்த்துட்ருக்குறீங்க. நெருப்பு பாருங்கள், சூப்பராக பற்றிக்கிச்சு, கொழுந்து விட்டு எரியுது. அப்புறம் இதுக்கு மேலே லன்ச்சு நாங்கள் வந்து ஹாட் டாக் பன்ஸில் வச்சு சாப்பிட்டோம், சுட்டு சாப்பிட்டோம். இப்போ நல்லா பிடிச்சிக்கிச்சு இல்லைங்களா. அப்புறம் இந்த சைடில் பாருங்கள், இந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்குல்ல, இந்த இதை வந்து திருப்பி விட்டு ஃபயரில் நல்லா சூடு பண்ணணும். ஏன்னா வந்து இதில் சூடு பண்ணி நல்லா இது சூடான வாட்டி தான் அந்த கம்பி மேலே தான் வந்துட்டு நாங்கள் வந்து மீட்டெல்லாம் வச்சு இது பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இப்படி தான், இந்த மாதிரி தான் இங்கே வந்து சுட்டு சாப்பிட்றது. மோஸ்ட்லி ரஸ்டிக் கேம்பிங்கில், கேபின் கேம்பிங்லலாம் இப்படி தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதுதான் எங்களுக்கு அப்போ லன்ச்சு. நல்லா பாருங்கள், கேம்பிங் பண்ணும்போது இது ரொம்ப பிள்ளைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நம்மளுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியில் வந்து உக்காந்து இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றது, இந்த பழைய காலத்தில் இப்படியெல்லாம் இருந்தாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் பேசிக்கிட்டு அப்படியே ஜாலியாக உக்காந்து ரிலாக்ஸிங்காக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்கள், அவங்க வந்து அந்த ஹாட் டாகெல்லாம் திருப்பி விடுறாங்க. Shins burn. I think that's pretty much done. Right? Something like sure is crispy. My niece, she just gives them raw. She's like, we all grew up eating and we turned out to be fine. Mm-hmm. You can eat it. Yep. இப்படி தாங்க ப்ரெட்டு டோஸ்ட்டும் பண்ணுறது. அந்த கம்பி அந்த இது மேலேயே போட்டு அப்படியே டோஸ்ட் பண்ணுவோம், அந்த கிரில் மேலேயே போட்டு அப்படியே டோஸ்ட் பண்ணுது. இது ஹாட் டாக் பன்ஸை டோஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம். இங்கே எங்களோட லன்ச்சு ஹாட் டாக் அந்த பன் ரெடி ஆகிடுச்சு, கொஞ்சம் கெச்சப் வச்சு அப்படியே சாப்பிட்றோம். இதுதான் எங்களுக்கு அன்றைக்கி லன்ச்சு. அப்புறம் சிப்ஸ் இருந்தது, ஸோ சிப்ஸ் அண்ட் ஹாட் டாக் அந்த பன், அதுதான் எங்கள் லன்ச் அன்றைக்கி.
ஓகே, ஹாப்பியாக லஞ்ச் முடிச்சிட்டோம். இந்த லஞ்ச் முடிச்சுட்டு சரி நம்ம ஒரு ஹைக்கிங் போகலாம், அந்த பக்கத்தில் ஒரு ரெஸ்டிக் கேம்ப் கிரவுண்ட் இருக்குது, அந்த கேம்ப் கிரவுண்டை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பணும் எல்லோரும். யூடியூப் ஹாய் எவ்ரிவான், எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நான் நம்புகிறேன். நாங்களும் இங்கே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த சேனலில் அப்படின்னாக்க, அமெரிக்காவில் வந்து கேம்பிங் பண்ணுவாங்க. கேம்பிங்லேயே வந்து நிறைய விதமாக இருக்குது. கேபின் கேம்பிங், டென்ட் கேம்பிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து ரஸ்டிக் கேம்பிங். ஸோ ரஸ்டிக்னா இது இன்னும் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாத தங்கங்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊர் போர்வெல் மாதிரி இருக்குல்ல, இப்படி தான் குடிக்கிற தண்ணி நம்ம எடுக்கணும். இதில் தான் போய் பம்பில் தண்ணி பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. இல்லைன்னா இங்கே வந்து ஆற்று தண்ணி, ஏரி தண்ணி தான் கிடைக்கும். Oh, they have the steps right there. Yeah. Huh. We used to go inside of it and like check crap out because it was abandoned and like. Yeah. இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா, ஒரு பழைய காலத்து கேபின் வந்து அப்படியே இடிஞ்சு அப்படியே உளுந்து போய் கிடக்குது, அபேண்டன்ட் ஆகி. அதை தான் பார்த்துட்ருக்குறோம். மேலே பாருங்கள் கேம்ப் கிரவுண்டு, கீழே பாருங்கள் ஆறு. அந்த ஆறு தண்ணியை தான் கீழே போய் எடுத்துகிட்டு வந்து சூடு பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா அந்த பம்பில் வந்து அடித்து இது பண்ணுவாங்க. ஒரு கேம்ப் கிரவுண்டில் 1, 2 அப்படி தான் இருக்கும். Forever. I mean, ever since we've come up here, it's been abandoned. இது பாருங்கள், இது வந்து பாப்பப்பு. இந்த பாப்பப்பும் அங்கேயே கிடக்குது, அதையும் யாரும் யூஸ் பண்ணல. அட்லீஸ்ட் 10 வருஷமாவது இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. டன் ப்ரோஸ் ஆற்றுல கீழே பாருங்கள், சூப்பராக அந்த கயாக்கிங்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. Yeah, that is a deep one. You should take a sled and go down it. Hit that tree. But how do they get back? All the kayakers. They have somebody pick them up. Yeah. Nice chair. பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கேம்ப் சைட்டு. இங்கெல்லாம் நேச்சுரலாக சேரெல்லாம் மரத்துலேயே செஞ்சு வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த மரம் வந்து ஒரு யூனிக்காக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன். என் ஃப்ரெண்டு வேறு எண்ணத்தில் போய் நீ பார்த்து ஏதாவது இருக்க போகுதுன்னு சொல்லி கற்றுனாங்க. பட் அங்கே ஒன்றும் இல்லை, அது ஒரு பெரிய ஓட்டையாட்டம் இருந்தது, மரத்துக்குள்ளே இருந்தது. இப்போ நீங்கள் இந்த நேச்சரை பார்த்தீங்கன்னா, நேச்சர் இட் செல்ஃப் இஸ் அன் ஆர்ட், and art and nature, they both are linked together. As far as I know, nature has so much that has given to the mankind. Like, nature has colors, water, river, mountains, it's just beautiful, flowers, everything that nature gives to us. So one of the things that when you walk into nature, when I walk into nature, I think I just lose myself looking at all these things. Sure, there are mosquitoes. அங்கே வந்து மஸ்கிட்டோலாம் இல்லையான்னு கேட்காதீங்க, கொசுவெல்லாம் நிறைய இருக்கும். பட் வெயில் அடித்ததுன்னா எதுவும் வராது. But we just love to explore these things. அங்கே பாருங்கள், பாப்பா மரத்தில் ஏறி அந்த பக்கம் நான் அப்படியே வரேன்னு போனால், உச்சங்களையில் போய் பார்த்ததும் அந்த உச்சில் அந்த பக்கம் கனெக்ட் ஆகிடல. ஸோ ஷி ஹேட் டு கம் பேக். ஆனால் ஆன் த வே பேக் அங்கே நின்று நாங்கள் வந்து அந்த மரம் சாஞ்சி போன அந்த மரத்தில் அந்த இதில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இட் வாஸ் நைஸ். இட் வாஸ் அ ப்ரோக்கன் ட்ரீ, பட் இட் வாஸ் அ பியூட்டிஃபுல் ஒன். அப்புறம் ரெஸ்டிக் கேம்ப் கிரவுண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த நடபாதை, மைலேஜ் குறித்து வைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. அந்த ஹைக்கு முடிச்சுட்டு இந்த பக்கம் ஒரு ரெஸ்டிக் கேம்ப் கிரவுண்ட் இருந்துச்சுன்னு இங்கே போனோங்க. இங்கே போனால் ஒத்தையடி பாதை மாதிரி அந்த கட்டை மேலெல்லாம் நடக்க வேண்டியதாக போச்சு. ஆனால் பியூட்டிஃபுல்லாக இருந்தது ஃபார் ஷுவர். இப்போ பாருங்கள், அந்த காட்டுக்குள்ளே இந்த மாதிரி தொங்கிட்டு இருந்தது. இது என்னன்னு பார்த்தா, இது வந்து டியர் ஃபீடர், மானுங்களுக்கு சாப்பாடு இது பண்ணுறதுக்கு அது உள்ளே கொட்டுவாங்க. இங்கே வந்து மான் வேட்டையாட வரவங்க இந்த மாதிரி தான் மானுக்கு இந்த மாதிரி கொடுக்க வச்சு அங்கே ஒளிஞ்சிருந்து மான் சுடுவாங்க. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா எங்கே போய்ட்டு ஒரு மண்டை ஓடை தூக்கிட்டு வந்தா. இது என்னன்னு பார்த்தா கடைசியில் அது மானோட மண்டை ஓடு. அது யாரோ சுட்டு போட்டுட்டு போயிருக்காங்க. அந்த மண்டை ஓடு பாருங்கள், அது பல்லுலாம் காமிக்கிறா. Oh my God, we had just such a fun time exploring. Yeah, bone.
இங்கே பாருங்கள், அங்கே மரங்கள்லாம் மரக்காலான்னு சொல்லுவாங்களா, அதுதான் இது. நிறைய அந்த மாதிரி மரங்கள்லாம் இருந்துச்சு. But we just created a path and we were walking around. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒன்று கண்டுபிடிச்சோம். என்னன்னா பிளாஸ்டிக் பேபி. அதை பார்த்துட்டு அப்படியே நடந்து போனோம்னா, அங்கே போனால் அங்கே ஒரு குட்டியாக ஒரு அருமையான ஆறு சைடில். Oh, what is this? Another one. Yeah. It's the same one. Probably loops around. இந்த மாதிரி தாங்க நேச்சர் ஹைக் பண்ணோம் அப்படின்னாக்க புதுசாக இந்த மாதிரி நேச்சரோ ஏதாவது கண்டுபிடிப்போம் நம்ம. ஸோ இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங், லுக் இன் டு த வேர்ல்ட் அண்ட் லுக் அரவுண்ட் அண்ட் கோ அண்ட் see stuff. But it is also important that you don't get lost, when you go and explore the woods. It's possible that you'll be lost. இந்த ரஸ்டிக் கேம்பிங்னாவே இப்படி தாங்க இருக்கும். உங்களுக்கு வந்து டென்ட் போடுறதுக்கு ஒரு இடம் இருக்கும், மற்றபடி இது ஒரு ஆத்தங்கரை இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும். பேத்ரூம் வந்து இங்கே கண்டிப்பாக பேத்ரூம் கிடையாது, சும்மா இது டாய்லெட்டு 2 பேத்ரூம் போகிறதுக்கு மட்டும் இது மாதிரி வச்சுருப்பாங்க. 3 கட்டையை போட்டு ஒரு இடத்துல இருக்கும். அது என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அங்கே 2 பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதில் ஒருத்தர் தான் போக முடியும், ஒருத்தர் வந்த வாட்டி இன்னொருத்தர் போகணும், அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு. ஸோ அதனால் என்னால் அதை எடுக்க முடியல. மற்றபடி ரெஸ்டிக்கில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. சாப்பாடெல்லாம் சுட்டு சாப்பிட்றது அந்த மாதிரி தான். நான் அடுத்த நாள் எங்கள் டின்னரை வந்து நான் நாளைக்கு போடுற வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் அந்த ஆற்றுல நாங்கள் நடந்து போயிட்டே இருந்தோமா, அந்த ஆற்றங்கரையோடு நடந்து போனால் அந்த ஆற்றங்கரையில் அந்தாண்ட கரையில் இங்கே பாருங்கள், மற்ற கேம்பர்ஸ் அவங்க கேம்பிங் இது ஃப்ளாக் எல்லாம் போட்டு எவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டே வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஹைக். நான் நடந்து போயிட்டுருக்கிறது வந்து இந்த ரஸ்டிக் கேம்ப் கிரவுண்ட். ஆனால் அந்த ஆற்றுக்கும் அந்த கரையில் கேபின் கேம்பிங் அப்படி இருக்குது இந்த கேம்ப் கிரவுண்டு. இப்போ இங்கே வந்துங்க காலையில் இந்த ரஸ்டிக் கேம்ப் கிரவுண்டு எப்பயுமே கயோடிஸ் இருக்கும். கயோடின்னா அது ஒரு ஓனாயின்னு நினைக்கிறேன் தமிழில். ஓனாயின் இருக்கும், மான் நிறையா இருக்கும், அதெல்லாம் இங்கே நிறையா இருக்கும். ஸோ வி ஜஸ்ட் ஹவ் டு பி கேர்ஃபுல். நாங்கள் எப்பயுமே நடக்கும்போது கையில் கத்தி வச்சுட்டு தான் நடப்போம், ஜஸ்ட் இன் கேஸ் ஃபார் அன் எமர்ஜென்சி நம்மளுக்கு இது வேணும் அப்படின்றதுனால அப்படி தான் நாங்கள் நடப்போம். ரஸ்டிக் கேம்பிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டவ் எல்லாம் நம்மளே எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இப்படி நாங்கள் பார்த்துக்கிட்டே போனப்போ அந்த சைடில் அந்த ஆற்றுக்குள்ளே வந்து ஒரு கொடை வச்சு அங்கே ஒரு 2 சேர் போட்டு ஒரு நல்ல சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அங்கே பாருங்கள், என் கை இருக்கிற இடத்துல தெரியும், அருமையாக இருந்தது அது. ஓகே யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அண்ட் இந்த விலாகில் உங்களுக்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ரஸ்டிக் கேம்பிங்னா என்ன, கேபின் கேம்பிங்னா என்ன அப்படின்றத ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்கும். நான் வந்து என்னோடய அடுத்த விலாகில் வந்து உங்களுக்கு இந்த ரிவரை பற்றி நான் சொல்கிறேன். இந்த ஆற்றங்கரையில் நாங்கள் என்ன பண்ணணும், வாட் கைண்ட் ஆஃப் ஃபன் வி கேன் ஹேவ் அண்ட் வாட் we did, and அதை வந்து அடுத்த விலாகில் பார்க்கலாம். So hit the subscribe button and be part of my journey. ஓகே யூடியூப், இந்த vlog இதோட முடிஞ்சது. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த vlog பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ, and I will see you all in the next vlog. Until then, be well, stay well and enjoy. Bye.